டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கேன். அப்போ தான் நம்ம புதிய எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்ற டிராக்டர் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளோட சேனலில் இருக்க சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்திருக்கு. தொடர்பு எனக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்டில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா 4710 மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடல் டிராக்டர். வண்டியோட எப்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட உள்ள வண்டி தான். வண்டியோட இன்சூரன்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் தான் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துருக்கு. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னா 3,15,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. 3,15,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. விலை வந்து நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நியூ ஹாலண்டில் 4710 மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் வண்டியோட புக் எல்லாம் நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியை நல்லா ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.